ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்மாஸ் ஃபுட் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரமல் ஸ்வீட் பொட்டேட்டோ. இதுக்கு நல்லா நான் சீனி கிழங்குல இருக்க தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிட்டு ஒரு இட்லி தட்டில் வச்சு நான் ஸ்டீம் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து இட்லி தட்டில் இதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே வந்து உப்பு தண்ணி தெளிச்சிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை ஒரு 10 நிமிஷம் நான் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுத்து ஒரு பேனில் வந்து கீ ஆட் பண்ணிக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சுகர் வந்து கேரமல் ஆகிற ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சுருக்க இந்த ஸ்வீட் பொட்டேட்டோஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து அப்படியே அந்த கேரமல், அந்த சுகர் கேரமலில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மேலே சுகருக்கு கோட் ஆகணும். இந்த கேரமல் வந்து சுகர் கேரமல் வந்து அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ மேலே நல்லா கோட் ஆகணும். நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆகணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் நம்மளுக்கு டேஸ்ட்டான ஸ்வீட் பொட்டேட்டோ, கேரமல் ஸ்வீட் பொட்டேட்டோ ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஸ்மாஸ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட்டும் பண்ணுங்கள். தேங்க்யூ.